கையோடு வணக்கம் தமிழகம். உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பது குரோன்கொள்ளையான் மதன் சின்னத்தம்பி. உங்கள் பார்வைக்கு அமர்ந்து கொண்டிருப்பவர் பெயர் ரந்தீர் கரம்பா காட்டான். இவர் ஒரு காட்டான் ஃபோட்டோகிராஃபி ஓடைய அட்மின். இவர் எடுக்கிற ஃபோட்டோ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அசத்தலான ஃபோட்டோவும் ஒரு அறிவு இல்லாத ஒரு ஃபோட்டோவும் எடுக்கும் நபர். இப்போ சமையல் நடக்க போகுது. அதுக்கு தான் அந்த இது வந்து கபாபுக்காண்டி டிக்கா அதுக்காண்டி. ஸோ பீப்புள் ஹைஜீனிக் பீப்புள் யார் இருந்தீங்கன்னா தயவுசெய்து இதை பார்க்க வேண்டாம். நாங்கள்லாம் அன்ஹைஜீனிக் பீப்புள். ஆனால் நாங்களாம் கிராமத்தான்கள், காட்டுவாசிகள். எது கிடைக்குதோ அதுக்கு சாப்பிட்ற ஆளுங்க நாங்கள். அண்ட் இந்த பேம்பு ஸ்டிக்லாம் காமி, மூங்கில் கம்புகள். இது இந்த டிக்காவுக்கு பச்சை மூங்கில். அண்ட் குடி ஓப்பன் தீஸ்கோன் ப்ளீஸ். ஒரு மூங்கில் முனசீவி இருக்குது. அந்த முனசீவி மூங்கில். இவர் இந்த பக்கத்தில் இருக்கிறவர் தான் மான்சி. இவர் வந்து மான்சி என்று சொல்லக்கூடிய உல்ஃப். இவர் வந்து மிக விரைவு ஓட்டப்பந்தய வீராங்கனை. உங்களுக்கு சும்மா என் கிராமத்தை ஒரு லைட்டாக ஒரு வியூ காட்டுறேன். சும்மா பார்த்துட்டே வாங்க. இதெல்லாம் வந்து 0 பட்ஜெட்டில் போட்ட விவசாயம் நேச்சுரல் ஃபார்மிங். என்ன ஒரு அழகா படுத்திருக்கு. ஸோ அப்படியே இந்த இவர் தான் கும்பாய பாண்டியன். சரிங்க, கை காமிங்க, கட்டா காமிங்க அப்பாவுக்கு. இவர் எப்படி இருக்காரு? என்ன இது காட்டான் ஃபோட்டோகிராஃபி அட்மின். I'm going to open the wild birds which are all we are going to eat now. இதெல்லாம் உப்புக்கறிக்கு உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட கோழி. அண்ட் that is for the tikka. That's all game birds. Okay, காடை. And these all are game birds. Wild chicken, and these are wild chicken. And red chilli, dry red chilli, பட்டை மிளகா, வெங்காயம். அது எதுக்குன்னா இந்த உப்பு கறிக்காண்டி. ஸோ அண்ட் இஸ் சீசம் ஆயில், ஃப்ரெஷ்லி கிரவுண்டட் சீசம் ஆயில். இது தேங்காய் எண்ணெய், வெர்ஜின் கோகோனட் ஆயில். எங்கள் வயிறு கபங்குது. ஸோ நம்ம இன்னொரு சமையல் செய்யும் தம்பி எலுமிச்சங்காய். வாவ், தட்ஸ் a peacock is there. மயில். அப்போ இங்கே இருக்க மாதிரி இருக்குவா. அம்மாவோட காமி. தெரியுதா? கூப்பிடவா? தூக்க சொல்கிறான். இந்த கேமரா பாரு. இங்கே கேமரா காமி. தெரியுதா? போவாங்க. அது ஓடிப்போமே. போயிட்டா. ஸோ இந்த 2 பக்கியெல்லாம் போய் விரட்ட போகிறாங்க. அப்படியே திரும்பி வாங்கிட்டு அப்படியே திரும்ப 2 ரன்னுங்க. கொஞ்சம் இங்கிட்டு போட்டு வந்த போட்டு அப்படியே நின்று அப்போ இங்கிட்டு திரும்படா. சிரிச்ச பாருங்க. சூப்பர் ஃபோட்டோ, சூப்பர் சீன்றா தம்பி அது.
ஆ போங்க போங்க மயிலை பார்த்துட்டு வாங்க. அடுத்தது குக்கிங் மாஸ்டர் வந்து கொண்டு இருக்கிறார். இப்போ இவர் தான் தம்பி வேட்டையன் குமார். இவர் சகலகலா வல்லவன்.